FC யூனிட்டுக்கு வந்து வயரிங் டயக்ராம் பற்றி பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வந்து ஆக்சுவேட்டருக்கு வந்து ஒரு ரிலே, ஃபேனுக்கு வந்து ஒரு ரிலே, ஹீட்டருக்கு வந்து ஒரு ரிலே. அதே மாதிரி கானிவல் தெர்மோஸ்டாட்டில் 24 வோல்ட் ஏசி ஒன்று எடுத்திருக்கேன். அதே மாதிரி 24 வோல்ட் ஏசி ஆக்சுவேட்டர் ஒன்று எடுத்திருக்கேன். ஃபேனுக்கு வந்து ஒரு கான்டாக்டரு, ஹீட்டருக்கு வந்து ஒரு கான்டாக்டரு. ஏன்னா ஃபேனு ஹீட்டர் வந்து லோடு ஹெவியாக எடுக்கும். அதனால் நம்ம வந்து ரிலேயிலேருந்து சிக்னல் எடுத்துகிட்டு வந்து கான்டாக்டருக்கு வந்து நம்ம சிக்னல் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஆக்சுவேட்டருக்கு வந்து ஒரு ரிலே மட்டும் போதும். ஏன்னா ஆக்சுவேட்டரில் வந்து நம்ம லோடு அதிகமாக ஆக்சுவேட்டரில் வந்து லோடு அதிகமாக எடுக்காது. அதனால வந்து ரிலே மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட வயரிங் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து 24 வோல்ட் ஏசி அதை எடுத்துட்டு வந்து RC அண்ட் R ரெண்டையும் லூப் பண்ணிட்டு இன்புட் கொடுத்துருங்க. இந்த சியில் வந்து காமன் 0 வோல்ட் கனெக்ட் பண்ணிக்கிங்க. டிரான்ஸ்ஃபார்மர்ல வந்து 0 வோல்ட் இது. அதே மாதிரி ஒயில பார்த்தீங்கன்னா ஒயிலேருந்து ஒரு சிக்னல் எடுத்துட்டு வந்து ஆக்சுவேட்டர் ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அது வந்து Wல இருந்து ஒரு டெர்மினல் இருந்து ஒரு வயர் எடுத்துட்டு வந்து ஹீட்டர் ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து Gல இருந்து ஒரு வயர் எடுத்துட்டு வந்து ஃபேன் ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த 3 ரிலேயோட A2ல வந்து 0 வோல்ட் வந்து கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ஆக்சுவேட்டருக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவேட்டரோட டெர்மினல் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்ல இருந்து 24 வோல்ட் ஏசி எடுத்து வந்து காமன்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. ரிலேவோட காமன்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட NOல இருந்து ஒரு அவுட் எடுத்து வந்து ஆக்சுவேட்டர் ரிலேயோட ஆக்சுவேட்டர்ல வந்து Wல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி NCல இருந்து ஒரு அவுட் எடுத்துட்டு வந்து P டெர்மினல்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ஃபேன் கான்டாக்டர் பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் பவர் வந்து ஃபேன் ரிலேவோட காமன் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட NOல இருந்து ஒரு அவுட் எடுத்துட்டு வந்து ஃபேன் கான்டாக்டரோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ஹீட்டருக்கு பார்த்தீங்கன்னா 230 வோல்ட் பவர் எடுத்து வந்து ஹீட்டர் ரிலேவோட காமன்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அதோட NOல இருந்து ஒரு அவுட் எடுத்துட்டு வந்து A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டு கான்டாக்டரோட A2 வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணிக்கிங்க. ப்ராக்டிக்கலா வந்து வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். டிராயிங்ல பார்த்தீங்கன்னா இந்த ஹானிவெல் 5000 தெர்மோஸ்டாட் போட்டிருக்கேன். இந்த தெர்மோஸ்டாட்ல வயரிங் பண்ணாம இந்த கேரியர் தெர்மோஸ்டாட் வச்சு வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். வணக்கம். இப்போ வந்து FC யூனிட்டுக்கு வந்து பவர் வயரிங் அண்ட் கண்ட்ரோல் வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவேட்டருக்கு வந்து ஒரு ரிலே, ஃபேனுக்கு வந்து ஒரு ரிலே,
ஹீட்டருக்கு வந்து ஒரு ரிலே. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேனுக்கு வந்து ஒரு கான்டாக்டரு, ஹீட்டருக்கு வந்து ஒரு கான்டாக்டரு. இந்த ரெண்டு கான்டாக்டர் எதுக்குன்னா, ஏன்னா ஃபேனு ஹீட்டர் வந்து ரிலே வந்து லோடு தாங்காது. அதனால வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கான்டாக்டர் வந்து போட்டிருக்கேன். இது வந்து 230 வோல்ட் காயில். இது இந்த ரெண்டு கான்டாக்டர் வந்து 230 வோல்ட் காயில். இது இந்த ரிலே, இந்த 3 ரிலே வந்து 24 வோல்ட் ஏசி ரிலே. இது ஒன்று வந்து வால்வுக்கு ஆக்சுவேட்டருக்கு ஒன்று ஃபேனுக்கு ஒன்று ஹீட்டருக்கு ஒன்று. 24 வோல்ட் ஏசியிலேருந்து ரிலேக்கு சிக்னல் இங்கே கிடைக்கும். இந்த ரிலே ஆன் ஆன உடனே என்ஓ வந்து என்சி ஆகி A1க்கு வந்து 230 வோல்ட் பவர் இங்கே கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 24 வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று எடுத்திருக்கேன். இது 230 வோல்ட் இன்புட்டு, அவுட்புட் வந்து 24 வோல்ட் ஏசி டிரான்ஸ்ஃபார்மர். இது ஒரு தெர்மோஸ்டாட் ஒன்று, கேரியரோட தெர்மோஸ்டாட் ஒன்று. இதை வச்சு கண்ட்ரோல் வயரிங் அண்ட் பவர் வயரிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபேனுக்கும் ஹீட்டருக்கு வந்து பவர் வயரிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஃபேனுக்கும் ஹீட்டருக்கு பவர் வயரிங் பார்த்தீங்கன்னா, பிரேக்கர்லேருந்து ஒரு பேஸ் நியூட்ரல் எடுத்துகிட்டு வந்து கான்டாக்டருக்கு வந்து நான் இன்புட்டில் நான் லூப் பண்ணிட்டேன். அதோட அவுட்புட்டில் வந்து ஃபேனை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு இண்டிகேஷன் லேம்ப் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஹீட்டரை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு இண்டிகேஷன் லேம்ப் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து டெஸ்டிங்காக. இப்போ வந்து பவர் வயரிங் அண்ட் கண்ட்ரோல் வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து எஃப்சி யூனிட்டுக்கு வந்து பவர் வயரிங் அண்ட் கண்ட்ரோல் வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த டிராயிங்கை வச்சு வயரிங் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரிலேவோட A2க்கு புறம் நம்ம 24 வோல்ட் ஏசி வந்து டிரான்ஸ்ஃபார்மரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ரிலேவோட A2 இது எல்லாத்தையும் வந்து லூப் பண்ணிக்கலாம். ஆக்சுவேட்டர் ரிலேயோட A2வையும் ஃபேனோட ரிலேயும் லூப் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ஃபேனோட ரிலேயிலேருந்து ஒரு லூப் வயர் எடுத்து வந்து ஃபேனோட A2லேருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் ரிலேயோட A2ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. வந்து ஹீட்டர் ரிலேயோட A2லேருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் ரிலேயோட A2லேருந்து ஒரு வயர் எடுத்து வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட 0 வோல்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக வந்து இந்த கான்டாக்டரோட A2க்கு வந்து நம்ம 230 வோல்ட் கனெக்ட் பண்ணணும் நியூட்ரல். ஃபர்ஸ்ட் ஃபேன் கான்டாக்டரோட A2வையும் ஹீட்டர் கான்டாக்டரோட A2வையும் லூப் பண்ணிக்கிங்க. ஃபேனோட கான்டாக்டரோட A2வையும் ஹீட்டரோட கான்டாக்டரோட A2வையும் லூப் பண்ணிட்டு ரெண்டையும் லூப் பண்ணிட்டு பிரேக்கருக்கு வந்து இன்புட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. பிரேக்கரோட இன்புட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இது வந்து நியூட்ரல். அடுத்ததா வந்து இப்போ வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து வயரிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். தெர்மோஸ்டாட்ல வந்து சி, இதில் வந்து நம்ம வந்து 0 வோல்ட் கனெக்ட் பண்ணணும். இந்த சியில் வந்து நம்ம தெர்மோஸ்டாட்ல வந்து 0 வோல்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த 0 வோல்ட்டை வந்து நான் டிரான்ஸ்ஃபார்மரில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து ஆரில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து 24 வோல்ட் கனெக்ட் பண்ணணும். ஒரு 24 வோல்ட் கனெக்ட் பண்ணணும். நீங்கள் ஆர் இது வந்து இன்புட்டு. ஆர் வந்து பேஸ் கனெக்ட் பண்ணணும். சியில் வந்து 0 வோல்ட்டு. ஆரில் வந்து ஒரு பேஸ் எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட 24 வோல்ட்டில் கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததா வந்து ஒயில இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து இந்த ஒய் வந்து ஆக்சுவேட்டர் ரிலேக்கு ஒயில இருந்து ஒரு வயர் எடுத்து வந்துட்டு வால்வோட ரிலேயோட ஆக்சுவேட்டர் ரிலேயோட A1 கொடுத்துருங்க. ஆக்சுவேட்டர் ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஜில இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஃபேனோட ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஃபேனுக்கு வந்து சிக்னல். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா Wல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து W டெர்மினல்ல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் ரிலேயோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து வயரிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது வந்து மவுண்டிங் பிளேட். இது வந்து நம்ம டிஸ்பிளே கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தெர்மோஸ்டாட்டுக்கு வந்து வயரிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து வந்து கான்டாக்டுக்கு வந்து சிக்னல் கனெக்ட் பண்ணணும். அதுக்கு வந்து ஃபேனோட ரிலேயோட காமன் பாயிண்ட்ல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் ரிலேயோட காமன் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததா வந்து ஹீட்டர் ரிலேயோட காமன்ல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து பிரேக்கரோட அவுட்ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஃபேன் ரிலேயோட NOல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஃபேனோட கான்டாக்டரோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்ததா வந்து ஹீட்டர் ரிலேயோட காமன் பாயிண்ட்ல இருந்து ஹீட்டரோட NOல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் கான்டாக்டரோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஃபேனோட ரிலே NOல இருந்து ஒரு அவுட் எடுத்துட்டு வந்து ஃபேனோட கான்டாக்டரோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. ஹீட்டர் ரிலேயோட NOல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஹீட்டர் கான்டாக்டரோட A1ல கனெக்ட் பண்ணிக்கிங்க.
இப்போ வந்து ஃபேனுக்கு ஹீட்டருக்கு வந்து வயரிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லோடுக்கு வந்து டெஸ்டிங் பண்ணுறதுக்காக இண்டிகேஷன் லேம்ப் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃபேன் வந்து இன்டோர் ஃபேனு. இது இன்டோர் ஃபேன். இது இந்த ஹீட்டர் வந்து இன்டோருக்குள்ளே இருக்கும். இப்போ வந்து ஆக்சுவேட்டருக்கு வந்து வயரிங் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஆக்சுவேட்டரோட டெர்மினல். இது ஆக்சுவேட்டரோட டெர்மினல் பாயிண்ட். இது ஆக்சுவேட்டரு. T6 T5 வந்து இன்புட்டு, சி வந்து காமனு, இந்த W பார்த்தீங்கன்னா ஓப்பனு, இந்த P வந்து க்ளோஸு. இந்த ஆக்சுவேட்டர் வந்து ஓப்பன் க்ளோஸ் ஆகும். இந்த ஆக்சுவேட்டர் வந்து உள்ளே போச்சுன்னா ஓப்பனு, வெளியே வந்துச்சுன்னா க்ளோஸ் ஆகும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம 24 வோல்ட் ஏசி வந்து கனெக்ட் பண்ணணும். ரிலேயிலேருந்து கனெக்ட் பண்ணணும். ஆனால் இது வந்து டேமேஜ். இது இந்த ஆக்சுவேட்டரில் வந்து கனெக்ஷன் கொடுக்காம ஒரு இண்டிகேஷன் லேம்ப் வந்து கனெக்ட் கொடுத்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவேட்டர் ரிலே வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக 2 இண்டிகேஷன் லேம்ப் வந்து கனெக்ட் பண்ணுறேன். ஒன்று வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ்க்காக. இந்த ரெட் கலர் வந்து ஓப்பனை வந்து நான் NOவில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ரெட் கலர் வந்து ஓப்பனு நான் NOவில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த கிரீன் கலர் வந்து NCயில் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். கிரீன் கலர் இண்டிகேஷன் வந்து க்ளோஸு. ஆக்சுவேட்டர் ரிலேவோட NOல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ரெட் கலர் இண்டிகேஷனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதோட NCல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து கிரீன் கலர் இண்டிகேஷனில் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதோட 2 நியூட்ரலை வந்து நான் டேரெக்டாக பேரல் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு வயர் எடுத்து வந்து டேரெக்டாக நான் வந்து பிரேக்கரில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். பிரேக்கர் அல்லது கான்டாக்டரோட A2ல கனெக்ட் பண்ணிக்கிங்க. நான் இப்போ வந்து A2ல கனெக்ட் பண்ணிக்கிறேன். கான்டாக்டரோட A2ல கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஆக்சுவேட்டருக்கு வந்து நம்ம வந்து 24 வோல்ட் ஏசி கனெக்ட் பண்ணணும். இது ஆக்சுவேட்டர் இல்லாதனால நான் இண்டிகேஷன் லேம்ப் கொடுத்து டெஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து 230 வோல்ட் பவர் ஒன்று கனெக்ட் பண்ணணும். ஆக்சுவேட்டர் ரிலேவோட காமன் பாயிண்ட்ல இருந்து ஒரு வயர் எடுத்து வந்து ஃபேனோட ரிலேவோட காமன் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஃபேனோட ரிலே காமன்ல வந்து ஒரு 230 வோல்ட் பவர் இருக்கு. நான் அங்கே கனெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஆக்சுவேட்டர் வந்து 24 வோல்ட் ஏசி கனெக்ட் பண்ணணும். இது வந்து டேமேஜில் இருக்குது. அதனால் வந்து நான் டெஸ்டிங்காக வந்து 230 வோல்ட் பவர் வந்து டெஸ்டிங்காக கனெக்ட் பண்ணியிருக்கேன். எப்படி ஒர்க் ஆகுன்றது பார்க்குறதுக்காக. ஆக்சுவலாக ஆக்சுவேட்டர் வந்து 24 வோல்ட் ஏசி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 4000. இப்போ வந்து வயரிங் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ ஆன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் பிரேக்கரில் இன்புட் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ பவர் ஆன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ பவர் ஆன் பண்ணிட்டேன். இப்போ வால்வ் வந்து க்ளோஸில் இருக்கு. இப்போ நான் ஃபேன் ஆன் பண்ணிக்கிறேன். ஃபேன் ஆன் பண்ணால் ஒர்க் ஆகுது. ஃபேன் ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆயிடுச்சு. ஃபேன் ஆன் பண்ணோடனே ஒர்க் ஆகுது. இப்போ வந்து கூல் மோடில் வந்து இந்த லைட் ஒர்க் ஆகணும். இப்போ 85 இருக்கு. இப்போ வந்து கூல் மோடில் வந்து
இப்போ வந்து செட்டிங் வந்து 69 வச்சுருக்கேன். இப்போ ரூம் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 86 இருக்குது. இப்போ ஃபேன் ஒர்க் ஆகுது, கூல் மோடும் ஒர்க் ஆகுது. கூல் மோடில் வந்து ஆக்சுவேட்டர் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கூல் மோடில் வந்து ஆக்சுவேட்டர் பார்த்தீங்கன்னா வெளியில் வரும். அப்போனா ஓப்பன் அர்த்தம். உள்ளே போச்சுன்னா க்ளோஸு. இப்போ வந்து ஓப்பனில் இருக்குது. இப்போ வந்து டெம்பரேச்சர் வந்து செட் பாயிண்ட் 69 இருக்குது. இப்போ வந்து நான் 18க்கு மேலே வைக்கிறேன். மேலே வச்சோன்னே வால் ஓப்பனில் இருக்கிறது வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. அடுத்து வந்து ஹீட்டர் ஆன் பண்ணலாம். இப்போ வந்து கூல் மோடில் இருக்குது. ஹீட்டருக்கு வந்து இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்து 87 இருக்குது. செட் பாயிண்ட்டு 87 இருக்குது. அப்போனா 88 வச்சுருக்கேன் செட் பாயிண்ட்டு. ஹீட்டர் வந்து ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து ரூம் டெம்பரேச்சர் வந்து 87 இருக்குது. செட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 88 இருக்குது. அதனால ஹீட்டர் வந்து ஆன் ஆயிருக்கு. இப்போ டவுன் பண்ணுறேன். ஆஃப் ஆயிடுச்சு. திரும்பி அதிகப்படுத்துகிறேன். ஹீட்டர் ஆன் ஆயிடுச்சு. இப்போ வந்து கூல் மோட் ஆன் பண்ணுறேன். கூல் மோடில் வந்து 88 இருக்குது. ஹீட்டர் ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்து கூல் மோடில் வந்து 75 வச்சுருக்கேன். இப்போ ரூம் டெம்பரேச்சர் வந்து 86 இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து வால்வ் வந்து ஓப்பன் ஆகணும். ஆனால் ஓப்பன் ஆகலை. தெர்மோஸ்டாட் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் மேனுவல் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து வால்வ் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. தெர்மோஸ்டாட் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால வந்து ஒர்க் ஆக மாட்டுது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ. இந்த வயரிங் வந்து உங்களுக்கு புரியலன்னா நான் லிங்க்ல வந்து டிராயிங் கொடுக்குறேன், வேணா டவுன்லோட் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.